எப்படி உங்களுக்கு சவுண்டு கம்மியாக இருந்துச்சுன்னா எப்படி சவுண்டு ஏற்ற போகிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஸ்பீக்கர் பூஸ்ட்டுன்னு அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பீக்கர் பூஸ்டர்னு வரும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல போயிட்டு இதை அழுத்துனீங்கன்னா டவுன்லோட் ஆகிருக்கும். இந்த டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா வெளியே வந்துடுங்க. இந்த இப்போ பூஸ்ட்டு வந்து 8% இருக்குது. இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் 40ல் வைக்கிறேன். 40க்கு மேலே தாண்டக்கூடாது. அப்படி தாண்டோம்னா இதுக்கு ஏதாவது ஸ்பீக்கருக்கு ஏதாவது ஆயிரும், கவனிச்சுக்கோங்க. இப்போ போயிட்டு யூடியூப்பில் பாருங்கள் இன்ட்ரோ எப்படி சவுண்டு கேட்குதுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரோ எப்படி சவுண்டு கேட்குதுங்க.